வெல்கம் டு டிராக்டர் வீல்ஸ் யூடியூப் சேனல். இந்த சேனல் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஓல்டு டிராக்டரோட சேல்ஸை பற்றி பார்க்க போகிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். டிராக்டர் டீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். மேலும் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஹார்வெஸ்டர் சேல்ஸ் வந்துருக்குங்க. கதிர் அறுக்கும் இயந்திரங்க. வாங்க இதோட டீட்டெயில்ஸு என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ டிராக்டர் டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ டீட்டெயில்ஸை பற்றி பார்ப்போம். இந்த மகேந்திரா அர்ஜுன் நோவா 605 பொருத்தப்பட்ட பல்கர் இன்ஜினுங்க. பல்கர் கதிர் அறுக்கும் போட்டிங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 55 ஹெச்பிங்க. பாக்ஸோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019 மாடலுங்க. பாக்ஸோட கம்பெனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்கர் பாக்ஸுங்க. மாடல் நம்பர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு B525ங்க. இதோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு, ரியர் டயர் பார்த்தீங்கன்னா, அதாவது பெரிய சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் டயரு, சின்ன டயர் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. டிராக்டரோட பெயிண்டிங் தான் உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இந்த மிஷினோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 3000 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. நேரில் போய்ட்டு தரவா செக் பண்ணிங்க. வண்டியோட புக்கு பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு புக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குது. டாக்ஸி கரண்டில் இருக்குது. எல்லாமே கரண்டில் இருக்குங்க. நல்லா தெளிவான போட்டிங்க. கற்றுப்பாரு உங்களுக்கு எல்லாமே தெளிவாக இருக்குது. மேலும் நம்ம சேனலில் இதேமாரி உங்கள் டிராக்டர் மற்றும் ஹார்வெஸ்டர் மற்றும் விவசாய உபகரணங்கள் இதனால் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டெக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் மற்றும் விவசாய இம்ப்ளிமெண்ட்டை சென்ட் பண்ணுங்கள். நம்ம இதேமாரி டிவிங் பண்ணி உங்கள் டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த பல்கர் பாக்ஸ் இருக்கிற லொக்கேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குங்க. ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓனர் தரப்புலேருந்து 13 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் மேலே கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.